குட் மார்னிங் மக்களே. ஸோ வணக்கம், வெல்கம் பேக் டு வேர்ல்ட் லைக் தமிழ் யூடியூப் சேனல் வ்ளாக். அண்ட் தமிழில் சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய உலக வாழ்க்கை தமிழ் அப்படின்ற யூடியூப் சேனல் பதிவுக்கு நான் எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன் மக்களே. ஸோ மக்களே, இன்றைக்கி சுவாமி தரிசனம் நல்லாவே பார்த்துருப்பீங்க. ஒரு அழகான ஆறு பக்கத்தில், அண்ட் அந்த ஆற்று பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு அழகான கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா எனக்கு பின்னாடி தான் இருக்குது. ஸோ ஆக்சுவலாக இந்த கோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது திரிப்ரயார் அப்படின்னு சொல்லுவாங்க. திருச்சூர் மாவட்டத்தில் தான் இருக்குது. ஸோ இந்த திருச்சூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா திரிப்ரயார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆறு ஆக்சுவலாக, அதாவது நதிக்கரை பக்கத்திலே பார்த்திங்கன்னா இந்த கோவில் இருக்குது. அதாவது ராமனுக்கான கோவில் மக்களே. கோவிலோட பேரே ஃபுல்லாக பார்த்திங்க அப்படின்னா திரிப்ரயார் ஸ்ரீ ராமஸ்வாமி கோவில் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் சீரீஸில் ஆக்சுவலாக நான் வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எப்பயுமே ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு தான் வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக போடுவேன். பட் இந்த கோவில் வந்த உடனே ஸ்ரீவேலி பூஜை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூஜை நடந்துட்டு இருக்குது. ஆக்சுவலாக கேரளாவில் பார்த்திங்கன்னா மெயினாக வந்துட்டு அதிகமான கோவிலில் வந்துட்டு ஸ்ரீவேலி பூஜை நடக்கும். அது மேக்ஸிமம் மலையாளிஸ் எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அண்ட் தமிழில் நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது. ஸ்ரீவேலி பூஜை அப்படின்னா என்னென்னா, அதாவது நம்ம என்ன சொல்கிறது, கருவறைக்குள்ள சாமி இருக்குது பார்த்திங்களா. ஸோ அந்த கருவறைக்குள்ளே இருக்கக்கூடிய சுவாமிகள் வந்து அதாவது உற்சவ மூர்த்தின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த உற்சவ மூர்த்தி வந்துட்டு அதாவது காலை, மதியம் அண்ட் மாலை, அப்புறம் நைட்டு. ஸோ நைட்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா யானை மேலே வச்சுட்டு ஃபுல்லாக சுற்றி வருவாங்க. அண்ட் யானை இருக்க கோவிலில் கண்டிப்பாக யானை மேலே வச்சு சுற்றி வருவாங்க. யானை இல்லாத கோவில்களில் அந்த இருக்கக்கூடிய மேல் சாந்திகள் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்துகிட்டு சுற்றி வருவாங்களாமா. அண்ட் ஸோ அதனால தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் டேரெக்டாக வந்துட்டு நம்ம குட் மார்னிங்லாம் சொல்ல வேண்டாம், டேரெக்டாக வந்துட்டு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு. அண்ட் வந்து போய் நல்ல ஒரு தரிசனம் பார்த்தேன் மக்களே. அண்ட் இப்போ என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த கோவிலோட வரலாறு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்போம் திப்பு சுல்தான் சொல்லிட்டு படையாது. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து இந்த டெம்பிள் வந்து பார்த்திங்கன்னா உருவாயிருச்சாமா. கிட்டத்தட்ட ஒரு சொல்ல முடியாது, ஆல்மோஸ்ட் ஒரு 5000 பக்கத்தில் இருக்கலாம். ஸோ நிறைய பேர் கேட்டப்போ எல்லாருமே தெரிஞ்ச கதைகள் தான் சொன்னாங்க. ஸோ ராமனுக்கு ஒரு பெரிய கோவிலாகும்னு சொன்னாங்க. இந்த கோவிலில் வந்துட்டு மெயின் விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம நியாயமாக பேசுவோம், நியாயம் தர்மம்னு சொல்லுவோம் பார்த்திங்களா. இப்போ யாருக்காவது ஏதாவது பிரச்சனை, ரொம்ப கஷ்டம், இதில் மாட்டிக்கிட்டேன் அதில் மாட்டிக்கிட்டேன், ஸோ தர்மம் ஜெயிக்கணும், ஸோ உண்மை ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய சொல்லுவாங்க பார்த்திங்களா. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த கோவிலில் வந்து வேண்டிங்க அப்படின்னா அது அப்படியே இந்த விஷ்ணு பகவான் என்ன சொல்கிறது, ராமர் வந்துட்டு அதுக்கான நியாயத்தை கரெக்டாக எடுத்து கொடுத்து ஜெயிக்க வச்சுட்றாங்களாமா. ஸோ நிறைய பேர் அதான் சொன்னாங்க. ஸோ இங்கே அதர்மம் பிரச்சனை, தர்மம் அதர்மமில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் வந்து இங்கே வேண்டிங்க அப்படின்னா ரொம்ப பழிக்குதான் மக்கள். இங்கே வந்துட்டிங்க அப்படின்னா காலையில் எல்லாம் நினச்சிட்டு போகிறாங்க பார்த்திங்களா. ஸோ இங்கே காலையில் நினச்சிட்டு போயிட்டு அண்ட் மேலே போய்ட்டு சுவாமி தரிசனம் பண்ணலாம். ஸோ நான் டேரெக்டாக ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு இன்ட்ரோ கொடுக்காமே டேரெக்டாக ஃபஸ்ட்டு தான் உள்ளே போய் வீடியோ போய் பார்க்குறதுக்கு முன்னாடியே டேரெக்டாக வந்துட்டு நான் இங்கே வந்த உடனே ஃபஸ்ட்டு நேராக சாமியை ஃபஸ்ட்டு பார்த்துலாம், அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட் வீடியோ போட்டது. ஸோ இந்த கோவிலோட பேர் மறுபடியும் சொல்கிறேன் மக்கள், திரிப்ரயார் ஸ்ரீ ராமஸ்வாமி கோவில். ஸோ இந்த கோவில் கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னா, நம்ம திருச்சூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திரிப்ரயார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏரியாவில் தான் இந்த கோவில் இருக்குது. அண்ட் இந்த ஆறு வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்துட்டு கருவனூர் ஆறுன்னு சொல்கிறாங்க, சில பேர் வந்துட்டு பெரியாருன்னு சொல்கிறாங்க, சில பேர் வந்துட்டு திரிப்ரயாருன்னு சொல்கிறாங்க. சரியான இது எனக்கு என்னன்னு தெரியல. பட் மேக்ஸிமம் எல்லாம் திரிப்ரயார் அப்படி இந்த 6 பேர் வச்சு தான் சொன்னாங்க. ஆக்சுவலாக இந்த சுவாமி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கிழக்கு சொல்லுவாங்க பார்த்திங்களா. ஸோ சூரிய பகவானோட நோக்கி தான் இந்த சுவாமி இங்கே இருக்குது. அண்ட் சீரீஸாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு மக்களே. அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னா, இதுக்கு ஆப்போசிட்லாம் பார்த்திங்கன்னா போட்டிங் போகிறாங்க. இந்த படகுலலாம் நம்ம எப்படி இது போவோம் பார்த்திங்களா. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இங்கே என்னென்ன விஷயங்கள் பார்க்கலாம், அண்ட் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுற மக்களே, தொடர்ந்து பார்க்குறேங்க.
மக்களே, காலையில் நல்ல தரிசனம் பார்த்தோம். ஸோ திருப்பரையார் ஸ்ரீ ராமசுவாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவில் பார்த்தோம். இப்போது நான் கரெக்டாக எந்த பிளேஸ் வந்திருக்கேன் அப்படின்னா, ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம அந்த திருப்பரையார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவில் வந்து ஒரு நியர்பை எல்லாமே பார்த்திங்கன்னா அங்கே அதிகமாக கோவில்கள் மட்டும்தான் அதிகமாக இருக்குது. ஸோ பக்கத்தில் சுற்றி பார்க்குற ஏரியாஸ் அண்ட் வேறு ஏதாவது புது பிளேஸ் அப்படின்னா ஒன்றும் இல்லை. பட் என்னென்னா ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி தான் பார்த்திங்கன்னா ஒரு நாட்டிகா பீச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீச் இருந்தது. ஸோ அந்த பீச் தான் நீங்கள் வியூ பார்த்துருப்பீங்க. அண்ட் இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, அதாவது அங்கேருந்து நம்ம திருப்பரையாறுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி சாவக்காடு அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ ஆல்மோஸ்ட் நிறைய பேருக்கு சாவக்காடுன்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ சாவக்காடு பீச் தான் வந்திருக்கேன். ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா என்னை சுற்றி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பைன் ஃபாரஸ்ட்டு. ஸோ ஒரு பக்கம் பீச்சு அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பைன் ஃபாரஸ்ட்டு. ஸோ இங்கே வந்து நம்ம சாவக்காடு பீச் வந்தீங்க அப்படின்னா சாவக்காடு பீச்சிலேருந்து கிட்டத்தட்ட பக்கமே தான் இந்த பைன் ஃபாரஸ்ட்டு இருக்குது. அண்ட் சொல்ல போனோம் அப்படின்னா இந்த பிளேஸ் வந்துட்டு மினி வாகமான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம அங்கே வாகமான் எப்படி இருக்குதோ ஸோ அதே மாதிரி இங்கே மினி வாகமான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிளேஸ் சொல்கிறாங்க மேக்ஸிமம். ஸோ பார்க்குற இடம்லாம் ஃபுல்லாக இந்த சைட்லேருந்து. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. ஸோ உங்களுக்கு நான் பேக் வியூ காட்டுறேன் பாருங்கள். ஸோ நான் அந்த லாஸ்ட் ஸோ இந்த பிளேஸ், அதாவது இந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்கிறது, சாவக்காடு பீச்சு. ஸோ அங்கேருந்து இப்படி நடந்தே வாக்கிங் வரலாம். ஸோ நம்ம வந்து வண்டி நம்ம இங்கே நம்ம இந்த இடத்துல வண்டியை பார்க் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த இடத்துல ஸோ அப்படியே இது ஃபுல்லாக வந்து வியூஸ் தான். அண்ட் இன்னொன்று என்னென்னா மக்களே, வெயில் மக்களே, சரியான வெயில், ரொம்ப வெயில் முடியல. அதனால் ஆக்சுவலாக நம்மளோட வீடியோ பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் மக்களே. என்ன அப்படின்னா, அதாவது நம்ம சன்ரைஸ் பார்த்துட்டு அப்படியே ஒரு டெம்பிள் தரிசனம் பார்க்குறோம். அந்த டெம்பிள் தரிசனம் பண்ணிவிட்டு தென் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கே இருக்க சில பிளேஸில் நம்ம கவர் பண்ணுறோம். பட் இனிமேல் என்ன அப்படின்னா, அதாவது சூரிய உதயம் ப்ளஸ் ஒரு தரிசனம். ஸோ அது ஒரு பார்ட்டாகவும், அதுக்கப்புறம் நம்ம அங்கே போகக்கூடிய சில விஷயங்களும் அந்த சில விஷயங்கள் பார்க்குற இடங்களாக இருக்கட்டும். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு பார்ட்டாகவும் வீடியோ இனிமேல் போட போகிறேன். ஸோ என்ன ரொம்ப லென்த்தாக இருந்துச்சுன்னா பார்க்குறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக போர் அடிக்கும் எனக்கு தெரியும். ஸோ அதனால் சூரிய உதயம் சில பேர் சூரிய உதயம் பார்ப்பீங்க, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தரிசனம் பார்ப்பீங்க. ஸோ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் கூடிய பிளேஸில் எப்படி போனால் எப்படி இருந்த மாதிரி இருக்கும், அப்படி எந்த மாதிரி போய் பார்க்கலாம், ஸோ நம்ம போனால் இந்த மாதிரி இடத்துக்குலாம் போகலான்னு சொல்லிட்டு பார்ப்பீங்க. ஸோ அதனால் அந்த ஒரு தாட் யோசிச்சு தான் இனிமேல் வந்துட்டு சன்ரைஸ் வித் தெய்வ தரிசனம் ஒரு பக்கம் அண்ட் மற்ற பிளேஸில் ஒரு பக்கம். ஸோ அப்புறம் வேறு ஏதாவது விஷயங்கள் பார்க்குறோம் அப்படின்னா அது ஒரு வீடியோவாக கண்டிப்பாக போட போகிறேன் இனிமேல். ஸோ ஸோ ஃபைனலி மக்களே நம்ம குருவாயூர் வந்தாச்சு. ஆக்சுவலாக நம்ம இன்றைக்கி சாவக்காட்லேருந்து அவ்வளோதான் எங்கேயும் போக முடியல. ஸோ டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஆஃப்டர்நூனுக்கு மேலே ஆகிடுச்சு. ஸோ வரும்போது ஈவினிங் அப்படியே குருவாயூர்லேருந்து ஒரு சின்ன தரிசனம் மட்டும் பண்ணிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு ஸோ நம்ம கோவில் வாசலில் இருந்துகிட்டே ஒரு சின்ன தரிசனம் பண்ணோம். ஸோ அவ்வளோதான் மக்களே, இன்றைக்கி இந்த பிளேஸ் மட்டும் தான் கவர் பண்ண முடிஞ்சுது. ஸோ அதிகமான இடங்கள் போக முடியல. ஸோ டைம் வந்து கரெக்டாக இருந்தனால ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து எந்த மாதிரி இடம், எந்த மாதிரி சன்ரைஸ், அப்படி எந்த மாதிரி கோவில் பார்க்கலாம், எந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட சேர்ந்து நானும் காத்துட்ருக்கேன். அண்ட் தொடர்ந்து பார்க்கலாம் மக்களே. ஸோ இது வரைக்கும் வீடியோ பார்த்து எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் தேங்க்யூ மக்களே.